தயார்படுத்துவது 60 சென்டிமீட்டர் ஆழம் வரை அடிநிலம் கீறிவிடப்படுவதால் வேருக்கு தேவையான காற்றோட்டம் கிடைக்கிறது, வடிகால் வசதியும் கிடைக்கிறது. மண்ணை தயார் செய்கிற போது இந்த உளிக்கலப்பை அப்படிங்கிறது ஒன்றை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதை களிமண் பூமியாக இருந்தால் ஒவ்வொரு வருஷம் நம்ம உபயோகிக்கணும். மணல் கலந்த பூமியாக இருந்தால் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணால் போதும். இடைப்பட்ட குறுமண் நிலமாக இருந்ததுன்னா 2 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த கலப்பை போட்டால் போதும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம மண்ணில் கீழே 1 மீட்டர் ஆழத்தில் நம்ம திருப்பி டிராக்டரை வருஷ கணக்கில் ஓட்டிகிட்டு இருந்ததுனால இந்த மண் துகள்கள் கீழே போய் ஒரு இறுகின மண் வந்துடுது. அந்த மண் வடிகால் வசதியை தடுக்கும், மண்ணுடைய காற்றோட்டத்தை அதை தடுத்துட்டு இருக்கு. இந்த உளிக்கலப்பை என்ன பண்ணும் அப்படின்னா, தட்டில் மைசூர் பாக வச்சு கீற மாதிரி இது நிலத்தை மண்ணை பிரட்டி போடாது. ஆனால் மைசூர் பாக்கு கிழிக்கிற மாதிரி அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த கடினமான ஒரு பகுதியை கிழிச்சு